Hi and welcome everyone. Welcome to RJKaniamudhufashions. Today video la nama manual machine la eppadi pedal பண்ணலாம்னு பார்க்கலாம். First நம்ம belt மாற்றுறது எப்படின்னு பார்த்துட்டு அதோட கண்டினியூட்டியா பெடல் எப்படி பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். பேலன்ஸ் வீல்ல நம்ம பார்த்தோம்னா ஒரு குழி மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும். அதுல நம்ம பெல்ட்டை வந்து ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு கீழே வந்துட்டு நம்ம வந்து இந்த கீழே பெடலோட அட்டாச் ஆகிருக்கிற வீலில் பெல்ட்டை வந்து கொஞ்சம் தூரம் போட்டுட்டு அப்படியே நம்ம அந்த வீலை வந்து ரொட்டேட் பண்ணும்போது பெல்ட் போய் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கும். இப்போ நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நீடில் நம்ம அப்படியே கீழே கிளாத்தோ பேப்பரோ வைக்காம நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணோம்னா நீடில் வந்து பிரேக் ஆயிடும். இப்போ நான் வந்து நீடில் கீழே வந்து பேப்பர் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டே இந்த பேலன்ஸ் வீலை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணிக்கணும். நம்ம பேலன்ஸ் வீல் வந்து நம்ம ரொட்டேட் ஒரு 3 to 4 times அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கும்போதே அப்படியே நம்ம அதோட கண்டினியூட்டியாக நம்ம பெடல் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பெடலிங் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக நம்ம பெடல் பண்ணுறதுனால நீடில் கீழே வச்சிருந்த பேப்பர் வந்து கரெக்டாக மூவ் ஆகி போகுது. அப்படி நம்ம வந்து இப்படி பெடல் பண்ணும்போது பேலன்ஸ் வீல் வந்து எப்போவுமே நம்மளை பார்த்த மாதிரி, அதாவது ஃப்ரண்ட் சைடு பார்த்த மாதிரி தான் நம்ம ரொட்டேட் பண்ணணுமே தவிர பேக் சைடு கண்டிப்பாக போகவே கூடாது பேலன்ஸ் வீல். அப்போ வந்து மிஷின் வந்து பேக் வேர்டில் பண்ணும்போது நம்மளால அங்கே ஸ்டிச்சஸும் வராது, நீடிலும் பிரேக் ஆயிரும். நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது மிஷின் வந்து நம்ம கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி ஸ்லோவாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஓகே நம்மளால கரெக்டாக நம்மளை பார்த்த மாதிரி பெடல் பண்ண முடியுது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இதையும் இன்னொரு தடவை பண்ணி காமிக்கிற பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பேலன்ஸ் வீலை ஒரு 3 to 4 times அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு அது வந்து கீழே வந்து நீங்கள் பேலன்ஸ் வீல் வந்து ரொட்டேட் பண்ணும்போது பெடல் வந்து அப்படியே மூவ் ஆகும். நம்ம மூவ் ஆகிற டைரக்ஷனை பொறுத்து பெடல் வந்து நீங்கள் நம்ம மிதிக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து பெடல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நம்ம பெடல் பண்ணும்போது நம்ம ஸ்லோவாக பெடல் பண்ணோம்னா நம்மளுக்கு ஸ்டிச்சஸ் வந்து ஸ்லோவாக வரும். இல்லை நான் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கும்போது பெடல் இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்டிச்சஸ் வந்து நம்மளுக்கு வேகமாக பண்ண முடியும். கர்வாக நான் எட்ஜஸ்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பெடல் எப்போவுமே நம்ம ஸ்லோவாக தான் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வரும். சப்போஸ் இல்லை நான் ஸ்ட்ரெயிட் லைன் தான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் பெடல் வந்து ஃபாஸ்ட்டாகவே நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்டிச்சஸும் வேகமாக இருக்கும், ஒர்க்கும் வந்து குயிக்காக கம்ப்ளீட் ஆகும். நீங்களும் பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா இல்லை எனக்கு பெடல் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, பேக்கில் போகுது அப்படிங்கும்போது நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆன்லைனில் ஃபேஷன் டிசைனிங், டெய்லரிங், ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ஆரி தர்தோசி இன்னும் நிறையா கிளாஸஸ் வந்து நான் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டெய்லரிங்கில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் நம்ம RJKaniamudhu ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் எப்பெல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு அப்போது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக நீங்கள் பார்த்துட்டு இருந்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.